அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் காய்ஸ், வெல்கம் டு ராஷி கலாட்டா. இன்றைக்கி நம்மளோட ராஷி கலாட்டாவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரெண்டு பச்சை மிளகாய் இருந்தால் போதும். நம்ம கிச்சன்லேருந்து பாத்ரூம் வரைக்கும் இனி டென்ஷனே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு தேவையான சூப்பரான டிப்ஸும் இருக்குது. மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒன்றும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டிப் நம்பர் 1 என்னென்னு பார்க்கலாமா? நம்மள நிறைய பேருக்கு ஃபங்க்ஷனுக்குலாம் போகிறதா இருந்தால் இந்த போல் பட்டு சாரி கட்டிட்டு போகிற பழக்கம் இருக்கும். ஆனால் பட்டு சாரியை வந்து அயன் பண்ணி கட்டிட்டு போனால் தான் நல்லா பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கும். நம்ம பட்டு சாரியை வந்து அயன் பாக்ஸை வச்சு ஹீட்டாக வந்து நம்ம வந்து அயன் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அது மேலே இருக்க அந்த ஜரி மேலே வந்து நம்ம ஹீட்டான அயன் பாக்ஸ் வந்து அப்படி படும்போது அதோட ஷைன் வந்து குறைஞ்சிரும். அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்னா, ஒன்று நியூஸ் பேப்பர் இல்லை இது போல் கேலண்டர் பேப்பரை நம்ம வந்து அந்த பட்டு சாரி மேலே போட்டுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம அயன் பாக்ஸை வச்சு அயன் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட பட்டு சாரி எப்போவுமே புதுசு மாதிரியே இருக்கும். நெக்ஸ்ட்டு என்னென்னா, நம்ம வந்து இந்த பட்டு சாரியில் வந்து ஸ்டோன் ஒர்க்லாம் இருந்துச்சுன்னா கூட அந்த அயன் பாக்ஸோட ஹீட் காரணமாக அந்த ஸ்டோன் எல்லாம் ஒரு மாதிரி டிம்மாக ஆகிடும். நம்ம வந்து இது போல் பேப்பர் போட்டு நம்ம அயன் பண்ணுறதுனால நல்லா எப்போவுமே ஷைனாக பளிச்சுன்னு புதுசு போல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம செகண்ட் டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாமா? டிப் நம்பர் 2, நம்ம வந்து இது போல் பிளாக் கலர் டிஷர்ட்டாக இருக்கணும், இல்லை பிளாக் கலர் ட்ரெஸ்ஸு எதனா வந்து நம்ம வாஷிங் மிஷினில் போட்டு துவைக்கும் போது என்ன ஆகும்னா, அப்படியே அதில் இருக்க அழுக்கு தூசி எல்லாமே அந்த பிளாக் ட்ரெஸ்னால் ரொம்ப பிடிக்குமா என்னன்னு தெரியல, அப்படியே பிளாக் ட்ரெஸ்ஸில் வந்து ஒட்டிக்கும். நம்ம வந்து அந்த வந்து ஈஸியாக எப்படி ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கையில் வந்து இது போல் செலோ டேப்பை வந்து ஆப்போசிட் சைடு நம்ம ஒட்டுவோம் பார்த்திங்களா, அந்த ஒட்டுற பக்கத்தை வந்து இப்படி திருப்பி வச்சா மாதிரி நம்ம கையில் ஒட்டிட்டு நம்ம டிஷர்ட்டில் வந்து இது போல் தொட்டு எடுத்தோம்னா அந்த கம்மில் வந்து என்ன ஆகிடும்னா எல்லா தூசுமே ஒட்டிட்டு வந்துடும். இப்போ பார்த்திங்கனாலே தெரியும், அந்த செலோ டேப்பில் பாருங்கள் எவ்வளோ தூசு அப்படியே ஒரு மாதிரி அந்த செலோ டேப் கலரே தெரியல, அந்தளவுக்கு தூசு ஒட்டிகிட்டு இருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டிப் நம்பர் 3 என்னன்னு பார்க்கலாமா? நம்ம வீட்டில் எல்லார் வீட்லையும் பார்த்திங்கன்னா இது போல் இடிக்கல் வந்து யூஸ் பண்ணுற பழக்கம் இருக்கும். சப்போஸ் இடிக்கல் வந்து ரொம்ப அழுக்காக இருந்துச்சு, அந்த டைமில் நம்ம மிளகு, சீரகம், இஞ்சி எதனா நசுக்கணும் அப்படின்னா இது போல் ஒரு கிளாஸில் வந்து நம்ம எண்ணத்தை வந்து தூள் பண்ணணும் நசுக்கணும்னு நினைக்கிறோமோ அதை வந்து போட்டு இது போல் சப்பாத்தி கட்டையை வந்து திருப்பி போட்டு குத்துன்னு நம்ம குத்தணும் அப்படின்னா சூப்பராக இடிக்கல்ல இடித்தா மாதிரியே நல்லா வந்துடும். எப்போனா இடிக்கல் வந்து அழுக்காக இருக்குது, யூஸ் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருக்குது அப்படின்னா நம்ம இது போல் ட்ரை பண்ணலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க டிப் நம்பர் 4 என்னன்னு பார்க்கலாமா? இதுவும் வந்து ஒரு இடிக்கல் சம்மந்தப்பட்ட டிப்ஸ் தான். நம்ம இடிக்கல் வந்து எப்போவுமே ஓப்பனில் இருக்கிறதுனால அதுக்குள்ளே போய் பல்லி, கரப்பாம்பூச்சி எல்லாமே வந்து குடும்பம் இருக்கும். அதை வந்து எப்படி சூப்பராக வந்து க்ளோஸ் பண்ணலாம், அதுக்கு ஒரு மூடி தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம எண்ணத்தை வந்து வச்சு செய்ய போகிறோம் அப்படின்னா பிரியாணி பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இன்னும் ரவுண்ட் ஷேப் பாக்ஸ்லாம் இருந்துச்சுட்டிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டு. என்கிட்ட இப்போதைக்கு ரவுண்ட் ஷேப் இல்லாதனால நான் இந்த ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்க பாக்ஸை எடுத்து அழகாக அந்த இடிக்கல்லோட சைஸ்க்கு வந்து நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் அந்த உலக்கம் இருக்கும் பார்த்திங்களா, நம்ம இடிக்கல்ல வச்சு சும்மா நங்குன்னு இது பண்ணுவோம்ல, அந்த கரெக்டான அந்த சைஸ்க்கு வந்து நம்ம இந்த பிளேட்டில் வந்து நடுவில் வந்து ஹோல்ஸ்க்கு வந்து போட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம டக்குன்னு இஞ்சிலாம் நசுக்கினா ஒரு சில வாட்டி நம்ம கண்ணுலேயே தெரிக்கும். அதுவே நம்ம இந்த மூடி போட்டு நசுக்கணும் அப்படின்னா கண்ணெல்லாம் தெரிக்காது. நம்ம யூஸ் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே தூக்கி வச்சுட்டாலும் அதுக்குள்ளே பல்லி, கரப்பாம்பூச்சி எதுவுமே போகாது. எப்போவுமே க்ளீனாக ஹைஜீனிக்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாங்க டிப் நம்பர் 6 என்னென்னு பார்க்கலாமா? நம்மள பல பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த ஷூ ஷாக்ஸ் துவைக்கிற வேலையே வந்து பெரிய வேலையாக இருக்கும். அதுவும் நம்ம குழந்தைங்களோட மோஸ்ட்லி நம்ம இப்போ எல்லாமே ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையும் வந்து வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சிருவோம். ஆனால் இந்த ஷூ ஷாக்ஸை கையில் தான் துவைக்கணும். இதுக்கப்புறம் அப்படி கையில் துவைச்சி கஷ்டப்பட தேவையில்ல. இது போல் வந்து ஒரு துணிப்பை இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா பழைய தலைக்காணி வர கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம துவைக்க போகிற எல்லா ஷூவையும் வந்து நீங்கள் அந்த ஒரே பேக்குக்குள்ளே போட்டு நீங்கள் வந்து வாஷிங் மிஷினில் போட்டு கூட துவைச்சி எடுத்துக்கலாம். சும்மா சூப்பராக க்ளீனாக பளிச்சுன்னு ஆகிடும். இதில் வந்து ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, நம்ம ஷூ மட்டும் வாஷிங் மிஷினில் போட்டு துவைக்கிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல. இது கூட நம்ம வந்து மற்ற துணிங்களில் போட்டு துவைக்கிறோம் அப்படின்னும் போது அந்த ஷூவோட பேக் சைடு சாணி கிணி எதனா மிச்சிட்டு வந்திருக்காங்களா அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷிங் மிஷினில் போடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஷூ மட்டும் கூட தனியாக ஒரு மிஷின் போட்டுக்கலாம். கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய குழந்தைங்களோட ஷூவை வந்து நான் இப்படி தான் வந்து எப்போவுமே துவைப்பேன். இது வந்து எங்கள் அம்மா வந்து நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது இந்த மெத்தட் வச்சு தான் என் ஷூ, என் தங்கச்சி ஷூ எல்லாத்தையும் துவைப்பாங்க. வாங்க டிப் நம்பர் 6 என்னன்னு பார்க்கலாமா?
இதுவும் இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ். நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கினோம் அப்படின்னா இது போல் நெட் பேக் கொடுப்பாங்க. இல்லை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கினோம்னா கூட இது போல் நெட் பேக் வந்து நமக்கு கொடுப்பாங்க. இது போல் நமக்கு கொடுக்குற நெட் பேக்கை வேஸ்ட்டாக தூக்கி போகிறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்க ஸ்டீல் ஸ்க்ரப்பர் இருக்கும் பார்த்தீங்களா, பாத்திரம் கழுவுற ஸ்டீல் ஸ்க்ரப்பர், அதை வந்து இந்த நெட் பேக்குள்ளே வச்சு நல்லா ரோல் பண்ணிவிட்டு நல்லா வந்து நம்ம டைட்டாக கட்டிக்கலாம். நீங்கள் லப்பர் பேண்ட் போடுறதா இருந்தால் கூட நீங்கள் லப்பர் பேண்ட் போட்டுக்கலாம். இல்லை நெட் பேக்கே கொஞ்சம் கிழிச்சு அப்படியே வந்து நீங்கள் கட்டி விடுறதா இருந்தாலும் கட்டி விட்டுக்கலாம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வந்து அப்படியே வந்து பாத்திரத்தில் வச்சு தேய்க்கும் போது என்ன ஆகும், ஒரு சில வாட்டி கையை வந்து அறுத்துரும். அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட்டு ஒரு சில வாட்டி பார்த்திங்கன்னா இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரோடைய பார்ட்ஸ், அதாவது குட்டி குட்டியாக வந்து அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து பிஞ்சு போய் நம்ம பாத்திரத்துலேயே ஒட்டிக்கும். இது வந்து நம்ம வயிற்றுக்குள்ளே போகிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக அது வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா நமக்கு வந்து கண்டிப்பாக பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும். நீங்கள் தட்டெல்லாம் கூட பார்த்திங்கன்னா தெரியும், அந்த கார்னர்லலாம் வந்து இது போல் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து லைட்டாக பிசுறு வந்து மாட்டிகிட்டு இருக்கும். எங்கள் அப்பாலாம் பார்த்திங்கன்னா ஸ்டீல் ஸ்க்ரப்பரே யூஸ் பண்ணாதீங்க, நீங்கள் பச்சை பஞ்சு இல்லை தேங்காய் பஞ்சு வச்சு சாமான் கழுவுங்க, நீங்கள் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் பக்கமே போகாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் அப்போல்லாம் வந்து இது போல் தான் ட்ரை பண்ணுவோம். கண்டிப்பாக ஸ்டீல் ஸ்க்ரப்பர் நம்ம கையும் கிழிக்காது, அதோட பார்ட்ஸ் வந்து இந்த சாமான்லேயும் நிற்காது. நம்ம வந்து இதை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம அந்த பாத்திரத்தை அழுத்தி தேய்க்கிறதுக்கு ஸ்டீல் ஸ்க்ரப்பர், வெறும் ஸ்டீல் ஸ்க்ரப்பரில் தேய்ச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாங்க நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாமா. டிப் நம்பர் 8. நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்த மாதிரி 2 பச்சை மிளகாய் இருந்தால் போதும். கிச்சன்லேருந்து பாத்ரூம் வரைக்கும் இனி டென்ஷனே இல்லை. நம்ம கிச்சன்லேயும் பாத்ரூம்லேயும் ரொம்ப தொல்லை பண்ணுறது என்னது, பல்லி கரப்பாம்பூச்சி. அந்த பல்லி கரப்பாம்பூச்சி துரத்துறதுக்கு ஒரு இன்ஸ்டண்ட்டான சூப்பரான டிப்ஸ் தான் இது. இது என்னென்னா 2 பச்சை மிளகா, நெக்ஸ்ட்டு ஒரு துண்டு இஞ்சி, அதில் கொஞ்சமாக மிளகு, இது 3த்தையும் வந்து நல்லா தண்ணி சேர்த்து இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சதை வந்து இது போல் ஒரு வாட்டர் பாட்டிலில் வந்து ஊற்றி வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு 2 வீக்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். தண்ணி கலந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டே வந்து நம்ம எவ்வளோ தண்ணி வேணுமோ நம்ம வந்து அவ்வளோ தண்ணி வந்து கலந்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்மெல் அப்படி இருக்கணும் அப்படின்றதுக்காக அதில் கொஞ்சமாக வந்து நம்ம என்னத்தை ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட்டை தான் வந்து ஆட் பண்ண போகிறோம். நல்ல கம்ஃபர்ட்டை ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மூடியை போட்டு டைட்டாக க்ளோஸ் பண்ணி குலுக்குன்னு குலுக்கிக்கலாம். எதுக்காக நம்ம ஃபில்ட்ரு பண்ணாத நம்ம அப்படியே அந்த விரையெல்லாம் கூட நம்ம உள்ளே போட்டோம்னா நம்ம நாள் ஆக 2 வீக்ஸ்ன்னு சொல்லும்போது நாள் ஆக அந்த விரையில் இருக்கிற காரம் எல்லாமே அந்த தண்ணியில் வந்து இறங்கும். நெக்ஸ்ட்டு அந்த மூடியில் வந்து நிறைய இது போல் குட்டி குட்டியாக ஒரு பின்னை வச்சு ஹோல்ஸ் போட்டு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து எங்கெங்கெல்லாம் பல்லி தொந்தரவு, கரப்பாம்பூச்சி தொந்தரவு அங்கெல்லாம் வந்து நீங்கள் இந்த ஸ்ப்ரேயை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பல்லி கரப்பாம்பூச்சி இருக்கிற இடம் தெரியாத காணா போயிடும். நாம் வந்து இந்த பச்சை மிளகா ஸ்ப்ரேவை வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் வந்து நம்ம தொடர்ச்சியாக 2 நாளைக்கு ஒரு வாட்டி ஸ்ப்ரே பண்ணி விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பல்லியாக இருக்கட்டும் கரப்பாம்பூச்சியாக இருக்கட்டும் இனி அவங்க தலைமுறை வரைக்கும் உங்கள் வீட்டு பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு பல்லிலாம் எந்த இடத்துல கூட்டமாக இருக்கிறாங்க அந்த இடத்த வந்து நோட்டீஸ் பண்ணி நீங்கள் அந்த இடத்துல வந்து டெய்லி கூட மற்ற இடத்துலலாம் கூட ஒரு 2 நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் அந்த தண்ணியை தொளிச்சு விட்டால் போதும். அப்படி இல்லைன்னா கரெக்டாக எந்த இடத்துல இருக்காங்க அந்த இடத்துல மட்டும் நம்ம டெய்லி தொளிச்சோம்னா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து இந்த மிளகா நெடிக்கு கண்டிப்பாக செத்து போயிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே எஃபெக்டிவானது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள். டிப் நம்பர் 9 என்னென்னு பார்க்கலாமா. நம்ம வீட்டில் வந்து கண்டிப்பாக இது போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுருப்போம். அதில் வந்து கொஞ்சமாக வந்து உப்பை நல்லா வானலில் போட்டு வறுத்துட்டு நீங்கள் அந்த இஞ்சி பூண்டு கூட இந்த உப்பை ஆட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு வந்து எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகவே போகாது. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த இஞ்சி பூண்டை வச்சு என்ன சமையல் செஞ்சாலும் அந்த சமையலோட டேஸ்ட் வந்து பல மடங்கு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எங்கள் அப்பா வந்து பிரியாணி கடை வச்சுருக்காங்க. அவங்க வந்து இஞ்சி பூண்டு வந்து அரைச்சி வைக்கும்போது பார்த்திங்கன்னா இது போல் தான் வறுத்துட்டு கொஞ்சமாக உப்பை வந்து போடுவாங்க. நான் வந்து எதுக்கு டேடி இது மாதிரி பண்ணுறீங்க, இஞ்சி பூண்டை அப்படியே உப்பை வந்து அப்படியே கூட போட்டு வைக்கலாம்ல டேடி அப்படின்னு கேட்கும்போது இல்லைம்மா வறுத்துட்டு போட்டால் தான் டேஸ்ட் வந்து இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி நம்மளோட ராசி கலெக்ஷன் வந்து சில அப்டேட்ஸை பார்க்கலாம். இந்த டிராப்டு சாரீ, அதாவது ரெடி சாரின்னு சொல்லுவாங்க, இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து 34 44 சைஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து கிட்டத்தட்ட 4 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த சாரியோட ப்ளவுஸ் பார்த்திங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நம்ம 1299 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் வித் ஃப்ரீ டெலிவரி.
நெக்ஸ்ட்டு இந்த சூப்பரான ஒயிட் குர்த்தி தான். இதோட பேண்ட் வரைக்கும் இந்த பேண்ட்டு ஷால் எல்லாமே எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் தான் வந்து இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 1250 ரூபா வித் ஃப்ரீ டெலிவரிக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த ஷிஃபான் சாரீ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே எம்ப்ராய்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 4 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு கலருமே ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1150 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம வந்து டைரக்ட் ஃப்ரம் மேனுஃபேக்சர் சூரத்தில் மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துலேருந்து நம்ம டைரெக்டாக உங்களுக்கு கொரியர் பண்ணுறதுனால மார்க்கெட்லேயே யாருமே கொடுக்க முடியாத கம்மியான ப்ரைஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு இந்த பிளாக் கலர் அனார்கலி இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1700 நம்ம கொடுத்துட்ருக்கோம் வித் ஃப்ரீ டெலிவரி. இதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து வேறு எந்த கலரும் வரல. இதில் பார்த்திங்கனாலே தெரியும் கீழே வந்து எந்த அளவுக்கு எம்ப்ராய்டரிங் கொடுத்துருக்காங்க, இந்த ஃப்ராகோட டவுர் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நெக்ஸ்ட் வந்து இந்த சூப்பரான ப்ரைடல் சாரீ தான். இந்த சாரியோட முந்தியில் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக ஒர்க் இருக்குது. இந்த சாரீ வந்து ஃபுல்லாகவே எம்ப்ராய்டரிங் தான். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1350 நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த சாரியில் பார்த்திங்கன்னா லைட்லேருந்து டார்க் கலர் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. கிட்டத்தட்ட 10லேருந்து 5 கலர் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பாருங்கள் 1350 நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்து இதில் எதனா ஒன்று பிடிச்சிருந்துச்சி ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். மறக்காமல் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய ரெகுலர் கலெக்ஷன்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடியோட லிங்க்கோ வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கோ கொடுத்துருக்கேன். மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கிட்டு கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம ராஷி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. மறக்காமல் டைம் இருந்துச்சுன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொன்றும் கண்டிப்பாக உங்களோட ரெகுலர் லைஃப்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் யூஸ்ஃபுல்லாக இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.